நீங்க ஒரு பர்கர் வாங்கினீங்கன்னா இன்னொரு பர்கர் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? அப்படி நாங்க வந்த ஸ்பாட் தான் ஐயப்பன் நகர் என்ஜோ ஏ காலனில இருக்கிற ஒரிஜினல் சிக்கன் பர்கர். இவங்க பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 and 16 இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்க ஒரு பர்கர் வாங்கினா இன்னொரு பர்கர் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2 பர்கர் வாங்கினா ஒரு நேச்சுரல் பர்கர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ஆம்பியன்ஸ் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி கேம்ஸோட நீட் அண்ட் ரொம்பவே பிளசண்டா இருந்துச்சு. நாங்க இவங்க கிட்ட ஃப்ரைடு சிக்கன் சாண்ட்விச், நேச்சுரல் சிக்கன் பர்கர், ஃப்ரைடு சிக்கன் பிரவுனி வித் ஐஸ்கிரீம், கிளாசிக் சிக்கன் ராப்னு எல்லாமே ட்ரை பண்ணிருந்தோம். ரியலா குடுக்குற மணிக்கு ரொம்பவே வர்த்தா இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா நேச்சுரல் சிக்கன் பர்கரும் ஃப்ரைடு சிக்கனும் அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. ஃபைனலா இவங்களோட டெண்டர் கோகனட் மில்க் ஷேக் கூட ஃபினிஷ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம 500 above சாப்பிடுறவங்க எல்லாருக்குமே இந்த போசஸ் எல்லாம் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இன்னும் எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? பை ஒன் கெட் ஒன்ல பர்கர் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஆகஸ்ட் 15 and 16 போய் இந்த தரமான ஸ்பாட்டை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஃபார் மோர் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுமா? அப்ப நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. டாடா.